வாழ்க்கையில் இந்த மாதிரி அனுபவம் தெரியல, இது கிடைக்குமா கூட தெரியல. செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால். எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர் குணம் கொண்ட போர் வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டு முருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன் போட. இங்க படுத்துற இன்சினால தாங்க முடியலையே. நான் கேட்டுக்கிறேன், கம்முறா மேட்ச் நான் ஜெயிக்க வைக்கிறேன். ஆறு பந்தில் 11 ரன் அடிக்கணும். மணியன் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. அங்கே மணியனை விழுந்துட்டாரு, இங்கே முருகனை விழுந்துருவாரு. தோத்ததுக்கு போய் இப்படி டான்ஸ் ஆடுறாங்க.